Hi guys, welcome back to Isn ulagam. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் ஆட்டுக்கால் தவா ஃப்ரை தாங்க பார்க்க போறோம். இந்த நல்லி எலும்பெல்லாம் வச்சு ஆல்ரெடி நான் சூப்பு வச்சாச்சு. அந்த சூப்ல இருந்து எடுத்த பீசஸ் தான் நம்ம இப்போ தவா ஃப்ரை வந்து பண்ண போறோம். அந்த சூப் ரெசிபி பார்க்கணும்னா நமக்கு சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்குது. ஐ பட்டன்லயும் கொடுக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 3 வெங்காயம், 1.5 தக்காளி, 1 டேபிள்ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மஞ்சள், உங்களுக்கு தேவையான அளவு குருமிளகு பொடி, சீரகம், குருமிளகு, உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கிறதுங்க, கருவேப்பிலை. ஆல்ரெடி நான் சூப்பிலிருந்து எடுத்த பீசஸ் தான் வந்து வச்சுருக்கேன். சூப்பு வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த தவா ஃப்ரை வந்து பண்ணுங்கள். அதில் இருந்த பீசஸ் தான் நான் எடுத்து இப்போ தவா ஃப்ரை வந்து பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற தோசைக்கல் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிறைவாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 3 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் வேகிறதுக்காக வந்து நீங்கள் கொஞ்சம் சால்ட் வந்து சேர்த்திக்கோங்க. நான் இந்து உப்பு பயன்படுத்துகிறேன். நீங்கள் நார்மல் உப்பு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா ஃபுல் ஸ்பீட்லேயே வச்சு நீங்கள் வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்து நம்மளுக்கு கலர் சேஞ்சஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த தக்காளி வந்து சேர்த்திக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வந்து தட்டி விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பெப்பர் சேர்த்திருக்கேன். பெப்பர் சேர்த்தும் போது உங்களுக்கு நல்ல சூப்பரான டேஸ்ட்டாக வந்து கிடைக்கும். கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வதக்கணும். இப்போ நீங்கள் கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுட்டு நல்லா இப்படி வந்து தட்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் சேர்த்திருக்கேன். ஏன்னா தவாவில் வந்து ஒட்டக்கூடாது. ஸோ அதுக்காக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நான் சேர்த்திருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம சூப்பில் இருந்த பீசஸ் எல்லாம் எடுத்து நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அதனுடைய ஃபுல் டேஸ்ட்டும் வந்து இதுக்குள்ளே இறங்கணும்.
ஆல்ரெடி நம்ம சூப்பில் இருந்து தான் எடுத்தங்காட்டி பீசஸ் எடுத்தங்காட்டி அதுலேயே உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும். ப்ளஸ் இதோட டேஸ்ட்டும் வந்து சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தவா ஆட்டுக்கால் ஃப்ரை. இந்த பீசஸில் கொஞ்சமாக வந்து சூப்பு வந்து சேர்த்திக்கலாம். சூப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆப்ஷனல் தான். கொஞ்சம் ஜூஸி ஃப்ளேவராக இருக்கும் நீங்கள் சாப்பிடும்போது. ஸோ அதுக்காக தான் இந்த சூப்பை வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்படி நல்லா வந்து உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிதமான சூட்டில் வந்து வேக வைக்கணும். நம்மளுக்கு சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டு நீங்கள் இறக்கிடலாம். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இதுக்கு காம்பினேஷனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதம், அரிசி பருப்பு சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.